Hi friends, welcome back to Sanjayum Nanum Vlogs channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தூதுவளை கீரையில் ரசம் பண்ண போகிறோம். இதை நம்ம சூப்னு கூட சொல்லலாம். இந்த கீரை கோல்டுக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம ரசம், சூப் இல்லை துவையல் இந்த மாதிரி எல்லாம் செய்து சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம சூப் தான் வைக்க போகிறோம், அதாவது ரசம் செய்ய போகிறோம். இந்த கீரை கிடைக்கும் போது நம்ம வாங்கிக்கலாம். அது கோல்டு வந்தால் மாத்திரம்தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. இந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம அடிக்கடி ஒரு சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு கோல்டு வராமல் பார்த்துக்கலாம். இதில் குட்டி குட்டி முள் இருக்குங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். க்ளீன் பண்ணும்போது கவனமாக பார்த்து செய்யுங்க. அது சின்ன சிசர் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். கீரையில் இருக்கிற முள்ளெல்லாம் நான் சிசர் வச்சு கட் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேங்க. பார்த்திங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தூதுவளை ரசம் பண்ணுறதுக்கு நம்ம மசாலா அரைக்கணும், அரைச்சிக்கலாம். 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடு தான் சேர்க்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெப்பர் சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி குறப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். தூதுவளை கீரை முள்ளெல்லாம் எடுத்து கிள்ளிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு ஒரு சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்குது. புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். இந்த சைஸ் தக்காளி ஒன்று, அது நம்ம இந்த புளி தண்ணியிலேயே கூட கரைச்சி விட்டுடலாம். நான் இதில் மிக்ஸி ஜாரில் சேர்த்து சும்மா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன். அது இந்த தண்ணி இதிலேயே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துவரம்பருப்பு, மஞ்சள் பொடியும் பெருங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் இஷ்டம்தான். அதில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சின்ன பசங்களுக்கு கஷாயமாக கொடுக்குறதுனா 1/2 கப் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு 4 தூதுவளை கீரை போட்டுட்டு 2 மிளகு, கொஞ்சமாக சீரகம் தட்டி போட்டு கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுங்க, சளிக்கு நல்லது. கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருக்கோங்க. கொதித்து வரணும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி தான் வரணும். அந்த இலையோட பச்சை வாசனைலாம் கூட நல்லா போயிடும். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்க போகிறேன். நெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். அப்போ அந்த ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். நெய் உருகினதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு பெருங்காயம் போட்டேன். கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த ரசத்தில் கொட்டிட்டுங்க. அந்த சின்ன வீடியோ ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. வாசனைக்காக மேலே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவிருக்கேன். மருத்துவ குணமுள்ள தூதுவளை கீரை ரசம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நல்ல சூடான சாதத்தோடு நிறைய ரசம் போட்டு சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது. சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு கப்பில் போட்டு கூட வெதுப்பான சூட்டில் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை செய்து பாருங்களேன், உங்களுக்கே பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.